ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புது கிரைண்டர் வாங்கியிருக்குங்க. அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க வாங்க. இப்போ பாருங்கள், நம்ம மேற்பாட்டத்தை பார்த்துடலாங்க. மேலே வந்து கிரைண்டர் மூடி கொடுத்துருக்காங்கங்க. பார்க்கும்போதே நல்லா தெரியுது பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். அதுக்கு வந்து மாவு சுற்றி விடுறதுக்கு குந்தது கொடுத்துருக்காங்க, கரண்டி கொடுத்துருக்காங்க, அதோட பின்னு கொடுத்துருக்காங்கங்க. இப்போ வந்து நம்ம கல்லை பார்த்துடலாங்க. கல் தாங்க நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். கல் எந்த மாதிரி ஆட்டுன்னு தாங்க பார்க்கணும். பாருங்கள், கல் நல்லா புதுசாக இருக்குங்க. இது வந்து சைடு திரும்பி இருக்குங்க. முன்னே இந்த கிரைண்டரில் நேராக இருக்குங்க, இப்போ சைடில் திரும்பி இருக்குங்க. அடுத்து வந்து இதோட பாட்டத்தை பார்த்துடலாங்க, பாட்டத்தை பார்த்துடலாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. மேலே அடியில் அட்டை கொடுத்துட்டு வச்சுருக்காங்கங்க. நல்லா பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த மோட்டாரை பார்த்துடலாங்க. இப்போ பாருங்கள், இதாங்க அதோட மோட்டார். வந்து நார்மலாக தாங்க இருக்குது, ரொம்ப டிசைனு ரொம்ப மாடலாலாம் இல்லைங்க. இந்த இடத்துல பட்டன் இருக்குது பாருங்கள், பட்டன்னே கொடுத்துருக்காங்கங்க, ஆன் ஆஃப் பட்டனுங்க. இதுக்கு வந்து ஒயர் வந்து லென்த்து நம்ம எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாங்க. ஒயர் வந்து நார்மல் லென்த்தில் தாங்க இருக்குது, எல்லா கிரைண்டருக்கும் இருக்கிற மாதிரி தாங்க இருக்குது. நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடுன்னு நினைக்கிறேன். என்ன நான் யூஸ் பண்ணலைங்க, உங்களுக்கு நான் யூஸ் பண்ணிவிட்டு இது எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேங்க. தேங்க்யூ.